Ram Hare Hare Krishna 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 Hare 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 Ram Hare Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare Hare. Yes, நம்ம வந்து பாடத்துக்கு போயிடலாம். நான் இன்னும் உங்களோட அந்த இது கூடி போடல, என்னது பஜன் கூடி நான் போடவே இல்லை, யாரும் ரிமைண்டும் பண்ணல. பஜன் போடணும், 2 பஜன் சொல்லி கொடுத்துச்சு. சரி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் வீடியோவே ஆஃப் பண்ணிட்டு இருக்கேன், நான் ஆனே பண்ணல. அதுவே சொல்ல நீங்க இல்ல, இப்பதான் ஆஃப் ஆச்சா தெரியல. ஹரே கிருஷ்ணா, எல்லாரும் இருக்கீங்களா? இருக்கோம் மாதாஜி, தெரியுது மாதாஜி. இப்ப வீடியோ ஆன் பண்ணி வீடியோ ஆன் பண்ணிருக்கேன் வச்சிருக்கேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. மாலை வணக்கம். எல்லாரும் L2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். இது ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து L2 வகுப்பு, இது வந்து இதோட என்னது ஏப்ரல் மாசத்தோட, ஆமா ஏப்ரல் மாசத்தோட L2 வகுப்பு இப்ப முடிவு பெறது. ஆனா என்ன பண்றோம், திரும்பி ஏப்ரல் மாசம் they will continue and they will go to L3 along with June batch. இப்ப நீங்களாம் ஜூன் பேட்ச்ல இருக்கீங்க இல்லையா, ஜூன் as well as ஜூலை பேட்ச் will also join. அப்போ எல்லாருமே 3 பேட்ச் சேர்ந்து. ஆனா அப்போ பார்த்தா எல்லாம் இப்படி, ஏன்னா அவரே பகவானே சொல்லியிருக்காரு, மனுஷியானாம் சஹஸ்ரேஷு, நிறைய மனிதர்கள் வந்து ஆரம்பத்துல இருப்பாங்களாம் மேரத்தான் ரேஸ் மாதிரி, அப்புறம் எல்லாம் இப்படி இதாயிடும், கம்மியாயிடும். அது என்ன பண்றது, தட் இஸ் ஹவு இட் இஸ். அட்லீஸ்ட் நம்மளாவது அது வந்து பிடிச்சு எப்படியோ முன்னாடி கொண்டு போனோம் பார்க்கலாம். அப்ப நம்ம இதெல்லாமே இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். அங்க உள்ள ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயிலுக்கு வந்திருக்கோம். நல்லா சிரம் தாழ்த்தி வணக்கத்தை தெரிவித்து, இது போல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க எங்களுக்கு, வந்து ஒரு தடங்கள் இல்லாம விருப்பம் இருக்கு, ஆனா என்ன பண்றது, டைமிங் எல்லா இஷ்யூ இருக்கு. சோ அதை வந்து எங்களுக்கு எல்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட தான் வேண்டிக்கிறோம். எல்லாருக்கும் நல்ல புத்தி கொடுத்து நம்ம பண்றதுக்கு யாரும் தடங்கள் இல்லாம தடங்கள் சொல்லாம இருக்கணும் அப்படின்னு. ஓகே, ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் 3 வாட்டி சொல்றேன், then we'll start the class. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. பிரணத்தை எடுத்துள்ளமா? பத்மா மாதாஜி ஆரம்பிங்க. ஓம் நமோ, அதுல ஆரம்பிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூபகதாமஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீ குரோः ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. लीलावती माताजी पढ़ी. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पदे गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. भामिनी माताजी पढ़ी. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. स्क्रीन கீழே வர மாட்டேங்குது. அது பாருங்க மேல இருக்கே. நமோ ब्रह्मण्य देवाय को ब्राह्मण हिताय, गो ब्राह्मण हिताय माताजी, गो ब्राह्मण हिताय च पढ़ेंगे, गो ब्राह्मण हिताय च. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. ஒரு நிமிஷம் மாதாஜி, ஒரே நிமிஷம் மாதாஜி. நமோ அதுல இருந்து தானே மாதாஜி? ஆமா ஆமா. நமோ பிரம்மண்ய தேவாய, நமோ பிரம்மண்ய தேவாய, கோ பிராமண ஹிதாய ச. அதுதான் நான் கரெக்ஷன் பண்ணிட்டு இருக்கேன். கோ பிராமண ஹிதாய ச. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் மாதாஜி. நமோ பிரம்மண்ய தேவாய, கோ
பிரம்மணதாய ஜெகதிதாய மாதாஜி அதுதான் கரெக்ஷன் பண்ணிட்டு இருக்கேன் நான் சொல்றேன், நீங்க ரிப்பீட் பண்ணுங்க. நமோ பிரம்மண்ய தேவாய. நமோ பிரம்மண்ய தேவாய பிராமண மாதாஜி தப்பா படிக்கிறாள். கோ பிராமண ஹிதாய ச. கோ பிராமண ஹிதாய ச ஜெகதிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகோதான்யாய கிருஷ்ண பிரம பிரதாய கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாம்னே கௌரகிருஷ்ண நமः. குரவே குருவே கௌரச்சந்திராய ராதிகாய ததாலிய கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமः. நமோ விஷ்ணுபாதாய படிக்கிறேன். நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே நாமஸ்தே சரஸ்வதி தேவே गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. வந்து 18வது அத்தியாயத்துல நம்ம வந்து மோட்ச சந்நியாச யோகா அதோட டைட்டில். அப்புறம் அவரது தெய்வீக அருள் அபயசரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா இஸ்கானின் நிறுவனர் ஆச்சாரியா அவர்களின் போதனைகளின் அடிப்படையில இதெல்லாம் படிக்கிறோம். இது என்னது துறவின் பரிபூர்ண துறவுதான், பட் ஃபுல் பரிபூர்ணமான துறவு எப்படி, அதுதான் நம்ம இப்போ படிச்சுட்டு இருக்கோம். அப்ப அது வந்து குணங்களுக்கு சார்ந்து ஒரு செயல்களும் இருக்கும், டிட்டர்மினேஷன் இருக்கும், எப்படி உறுதியா பண்றான் அதெல்லாம் தான் பார்த்துட்டு இருந்தோம். 33 நம்பர் எனக்கு நினைவு இருக்கு. என்ன நம்பர்? 26 கரெக்டா முடிச்சிட்டோம். 30 இதுல இருந்து படிக்கலாமா? கொஞ்சம் முன்னாடி போயிட்டு படிக்கலாம். சத்த குணத்தை இதுல இருந்து படிக்கலாம். இப்ப இதுல என்ன கொடுத்துருக்குன்னா, ஓ son of Pritha, that understanding. இது என்னது? 3 kinds of understanding and determination. இது கூடி வந்து 3 குணங்களுக்கு ஏற்றா போல அவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அது போல ஒரு டிட்டர்மினேஷன். இது எல்லாமே குணங்களுக்கு தகுந்த போலதான் இருக்கும். சத்த குணக்காரங்க எவ்வளவு டிட்டர்மிண்டா இருக்காங்க, ரஜகுணத்துல இருக்கிறவங்க எப்படி, தம குணத்துல இருக்கிறாங்க எப்படி, எந்த மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க, எப்படி டிட்டர்மிண்டா இருக்காங்க. So son of Pritha, that understanding by which one knows what ought to be done and what ought not to be done. எது செய்யணுமோ and எது செய்யக்கூடாதுன்னு கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்கானோ. what is to be feared, எதை பார்த்து பயப்படணும், எதை பார்த்து பயப்பட வேண்டாம். அந்த அது what is not to be feared, what is binding, எது வந்து நம்மளை கட்டி போட்டு வைக்கிறது, எது நம்மளை வந்து லிபரேட் பண்றது, எது நம்மளை ஃப்ரீ ஆக்குறது, இதெல்லாம் யாரு புரிஞ்சு வச்சிருப்பானோ அவன் வந்து என்னது மோட் ஆஃப் குட்னஸ்ல இருக்கான். பிரதாவின் மைந்தனை செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துகுணத்தில் இருப்பதாகும். இதுல இருந்து இந்த பர்கர் எடுத்து காட்டியிருக்கான். இங்க ஆப்பிள் இருக்கா? ஓகே ஓகே. அதனால எது நல்லதுன்னு தீர்மானமா அவனுக்கு வந்து he can make out எது நல்லது நம்ம உடம்புக்கு. அதனால அது அதே ரஜகுணத்துல இருக்கணும் எல்லாம் அந்த பியர் பிரஷர்ல கள்ளு குடிக்கணும்னாலும் குடிச்சுப்போம். அது என்னது? ஓ son of Pritha, that understanding which cannot distinguish between religion and irreligion. எது நம்ம வந்து ரிலீஜியஸா நம்ம வந்து எது பண்ணணும், எது பண்ணக்கூடாது, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. பிட்வீன் ஆக்ஷன் தட் ஷுட் பி டன் அண்ட் ஆக்ஷன் தட் ஷுட் நாட் பி டன். இது தெரியாம முடிச்சுட்டு இருக்கிறவங்க என்னது பேஷன்ல இருக்காங்க, ரஜகுணத்துல இருக்காங்க. பிரித்தாவின் மகனே தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல், இவற்றிற்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜகுணத்தில் உள்ளது. ஸோ பியர் பிரஷர்ல அவன் சொன்னான், ஃப்ரெண்ட்ஸ் சொன்னா அதனால ஒரு தம் அடிச்சேன். இப்பதான் பார்ட்டினாக்கா கள்ளுக்குடி எல்லாம் இருக்கும். அது தமோ குணத்துல ஒண்ணுமே கிடையாது. that understanding which considers irreligion as religion. எல்லாம் உல்டா புரிஞ்சுப்போம். அவன் வந்து irreligion எது ரிலிஜன் இல்லையோ அதை வந்து ரிலிஜன், அதை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். அண்ட் ரிலிஜனை வந்து விட்டுடுவோம். டு பி irreligion under the spell of illusion.
மாயையில இருக்கிறதுனால. And darkness. And strives always in the wrong direction. Oh Partha is in the mode of ignorance. அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்பொழுதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனே தமோ குணத்தில் இருப்பதாக. இதெல்லாம் நம்ம பார்த்தோம் நேத்து. இதுவும் பார்த்தோம். 33 பார்த்தோம் நினைக்கிறேன். ஓ son of Pritha, that determination which is unbreakable, ரொம்ப திடம் நிச்சயம், அந்த மாதிரி ரொம்ப டிட்டர்மின்டா இருப்பாங்க இல்லையா சில பேர், அந்த மாதிரி. மாதாஜி 33ல இருந்து தான் பார்க்கணும் மாதாஜி. 33 படிக்கணும் இல்லையா? ஆமாங்க மாதாஜி. ஓகே ஓகே. 3 kinds of determination based on இதுக்கு முன்னாடி டிட்டர்மினேஷன் தானே. 3 kinds of understanding and determination. அப்போ இது ஒன்லி டிட்டர்மினேஷன் மாத்திரம். அடிப்படையில் மூணு மன உறுதி. அப்போ இது டிட்டர்மினேஷன் மன உறுதி. மன உறுதிக்கு என்ன கொடுத்துருக்கு? மன உறுதிக்கு வேற என்ன பேர் போட்டு? ஓகே, மன உறுதி இப்படி 33 பார்க்கணும். எஸ், அப்போ இது படிக்கணும், நம்ம ஸ்லோகா படிக்கணும் 33. பத்மா மாதாஜி படிங்கோ, அப்புறம் லீலாவதி மாதாஜி, பிரபாமணி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. திருத்யா யயா தாரயதே மன பிராணேந்திரிய கிரியா யோகே யோகேனாவ்யபிசாரிண்யா திருதி சாபார்த்த சாத்விகி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna. Son of Pritha, that determination which is unbreakable, which is sustained with steadfastness. அவன் வந்து மன உறுதியோட இருக்கான். யார் என்ன சொன்னாலும் அவன் வந்து he will not get deterred, he will not get confused. யாரும் அவனை வந்து அவ்வளவு ஈஸியா வந்து மனசை கலைக்க முடியாது. அந்த மாதிரி நல்ல ஸ்டெட்ஃபாஸ்டா இருக்கான். பை யோகா பிராக்டிஸ். யோகா பிராக்டிஸ் பண்ணும்போதும் நல்ல ஒரு மனசு ஸ்ட்ராங் ஆயிடும். ஸோ அந்த மாதிரி வந்து யோகா பிராக்டிஸ் பண்ணி மனசை ஸ்ட்ராங்கா வச்சு and which thus controls the activities of the mind. மனசெல்லாம் கண்ட்ரோல் பண்றான். லைஃப், சென்சஸ், இஸ் அந்த மாதிரி எல்லாமே, சென்சஸ், வாழ்க்கை எல்லாமே வந்து அந்த கட்டுப்பாட்டுல வச்சிருக்கான். அவன் அந்த மாதிரி டிட்டர்மிண்டோட இருக்கிறவன் என்னது குட்னஸ்ல இருக்கான், சத்த குணத்துல இருக்கான். பிரித்தாவின் மைந்தனை உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். மன உறுதி யாரோட ஸ்ட்ராங்கா இருக்கோ தேர் ஆல் இன் சத்துவகுணம். இதே ரஜோகுணத்துல இருக்கிறவங்க எப்படி இருக்காங்க பார்க்கலாம். எஸ், படிங்க மாதாஜி. யயாது தர்ம காமார்த்தான் திருத்யாதாரயதேர்ஜுன பிரசங்கேன பலாகாங்ஷி த்ரிதிஷா பார்த்த ராஜசி. But that determination by which one holds fast to fruitive result. இது இருக்கான், ஃபாஸ்ட்னா என்னது, விரதம் இருக்கான், ஆனா ஒரு ரிசல்ட்டுக்கு வேண்டி ஏதோ ஒரு பலநோக்கு செயல்கள்ல அந்த விரதம் இருக்கான். அந்த மாதிரி இன் ரிலிஜன்ல தான் போட்டிருக்கு. இப்ப நம்மளோட இது எல்லாமே இல்லையா, நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்ல இதெல்லாமே கொடுத்துருக்கு, வேதங்கள்ல எல்லாம் கொடுத்துருக்கு. இதுதான் பலநோக்கு செயல்களோட தான் கொடுத்துருக்கு. இது பண்ணினா இது கிடைக்கும் கொடுத்துருக்கும். சோ அதை நினைச்சு அந்த பலனை எதிர்பார்த்து நான் வந்து பண்றான். இன் ரிலீஜன் எக்கனாமி அப்ப வந்து நல்ல வழியில தான் பண்றான், ஆனா பலனை எதிர்பார்த்து பண்றான். எக்கனாமிக் டெவலப்மெண்ட், நல்லா வந்து பண வசதி வேணும், நன்னா வாழணும், அந்த மாதிரி சென்ஸ் கிராட்டிபிகேஷன், உண்டு சாப்பிட்டு நல்ல நிம்மதியா வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்ணி, அந்த மாதிரி இஸ் ஆஃப் த நேச்சர் ஆஃப் பேஷன். ரஜோகுணத்துல இருக்கிறவன் அந்த மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு நல்வழியில தான் பண்றான், எதிர்பார்ப்பு கொண்டு பண்றான். எந்த மன உறுதி மூலம் ஒருவன் அறம், பொருள் மற்றும் இன்பத்தின் பழங்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ ஓ அர்ஜுனா, அத்தகு மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது. நல்ல வழியில தான் இருக்கான், ஆனா எதிர்பார்ப்போட பண்றான். And he is living a very happy life. He is என்னது புலன்களை திருப்திப்படுத்தி அந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு அதெல்லாம் பண்றான். இப்ப இது தமோ குணம். எஸ் மாதாஜி படிங்க, பாமினி மாதாஜி. மாதாஜி. ஸ்வப்னம் பயம் சோகம் விஷாதம் மதமேவ ச ந விமுஞ்சதி துர்மேதா த்ரு தி பார்த்த தாமசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. And that determination which cannot go beyond dreaming. அவன் வந்து டிட்டர்மின் தான், ஆனா என்னது மயக்கத்துல டிட்டர்மின் இருக்கும். சப்ன லோகத்துல இருப்பான், எப்பவுமே இருக்கு. கனவு கண்டுட்டு நான் இது பண்ணோம், அது பண்ணோம், இது பண்ணோம், அவ்வளவுதான். ஆக்ஷன்ல ஜீரோ. முன்னாடி அவன் வந்து பகல் கனவு பார்த்துட்டு அதுல எல்லாம் டிட்டர்மின்டா இருக்கும். அப்புறம் ஃபியர்ஃபுல்னஸ், பயம், ஒரு இதுவும் ஒழுங்கா பண்ண மாட்டான். லேமெண்டேஷன், என்ன இது சோம்பேறியா இருந்து ஒண்ணு சரியாகலன்னா என்னது லேமெண்ட் பண்ணுவான். ஒண்ணும் இல்ல, என்னால முடியாது, அதெல்லாம் சரியில்லை, எல்லாமே நெகட்டிவா பேசுவான். மோரோஸ்னஸ், மூட் ஆஃப், அந்த மாதிரி. அண்ட் இல்யூஷன், மாயில சிக்கிட்டு இருக்கான். சச் அன்இன்டெலிஜென்ட் டிட்டர்மினேஷன் ஓ சன் ஆஃப் பிரதா இஸ் இன் த மோட் ஆஃப் டார்க்னஸ்.
பிரித்தாவின் மைந்தனே, கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோ குணத்தில் இருப்பதாகும். சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டான், தான் பட்டும் புரிஞ்சுக்க மாட்டான். அந்த மாதிரி பீப்புள் ஆர் ஆல்சோ நம்மளே பார்க்கலாம் நிறைய. இது வந்து அவாலெல்லாம் திருத்தறதுக்கு இல்லை, நம்ம இங்க இருக்கோம், நம்ம அந்த மாதிரி எதுல இருந்தோம்னாக்க we have to improve. அவ்வளவுதான். முன்னூறு தலையெல்லாம் இம்ப்ரூவ் பண்றது we are nobody. இப்ப வந்து மகிழ்ச்சி நினைக்கிறேன். ஆமா, மகிழ்ச்சி, ஹாப்பினஸ். ஹாப்பினஸ்லயும் 3 வகைப்படும். சத்துவகுணத்துல இருக்கிறவங்க எப்படி மகிழ்ச்சியா இருக்கான், இந்த மாதிரி போட்டிருக்கோம். எஸ், படிங்க மாதாஜி, பத்மா மாதாஜி. சுகம் த்விதானி த்ரிவிதம் ஸ்ருணு மே பரதர்ஷப அப்யாசாத் ரமதே அத்ர துக்காந்தம் ச நிஹச்சதி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Oh, best of the Bharatas, now please hear from me about the 3 kinds of happiness, by which the conditioned soul enjoys and by which he sometimes comes to the end of all distress. மகிழ்ச்சியா இருக்கான், அப்புறம் எல்லா துயரத்திலே எண்டுக்கு வந்துடுறான். அந்த மாதிரி இதுல சிச்சுவேஷன்ல வரான். பரதர்களில் செய்ததனே 3 விதமான சுகத்தை அனுபவிக்க கூட கட்டுண்ட ஆத்மா சில சமயங்களில் அதன் மூலம் துன்பத்தின் முடிவை அடைகின்றான். துன்பத்தின் முடிவை அடைகின்றன. எண்ட் ஆஃப் ஆல். இவற்றை பற்றி தற்போது என்னிடமிருந்து கேட்பாயாக. எஸ், இப்போ வந்து சத்துவகுணக்காரன் எப்படி ஹாப்பியா இருக்கான். எஸ், லீலாவதி மாதாஜி. யத்தக்ரே விஷம் இவ பரிணாமே மிருதோபமம் தத்சுகம் சாத்விகம் ப்ரோக்தம் ஆத்ம புத்தி பிரசாதஜம். That which in the beginning may be just like the poison. For example, காலையில எழுந்துக்கிறது, அப்பா என்ன அர்த்த ராத்திரி எல்லாம் நீங்க எழுந்துக்கிறீங்க, எங்க வீட்லயே சொல்லுவாங்க. உங்க வீட்டுல மாத்திரம் இல்ல மாதாஜி, எங்க வீட்லயும் உண்டு. இப்பதான் படுத்துட்டேன் இல்லையா, அதுக்குள்ள நீ என்ன தூக்கமே கிடையாதா அப்படின்னாங்க. அதுக்குள்ள ஜங் இது இல்லையா, ஜாலரா கொட்டுற சத்தம்லாம் கேட்டுனா அது சின்ன பசங்க எல்லாம் வந்துன்னா அப்படி கணீர்னு கேட்கறது, அது வால்யூம் சின்னது பண்ணுங்க அப்படிம்பாங்க. அவங்க நல்ல தூக்கம், அப்பதான் தூங்க போயிருப்பாங்க. அவங்க புக்கு படிப்பா, அவங்க தூங்கும் போகும்போது லேட்டு. வெக்கேஷன் வரும்போது we cannot tell them also. வெக்கேஷன் வரும்போது they want to enjoy. Anyway, so வந்து வீட்டுக்கு வீடு வாசப்படிதான். சோ என்னது, அதனால இப்போ பிகினிங்ல எப்படி இருக்கும், நல்லது பண்ணா நல்ல இதுல பாத்துலதான் போயிட்டு இருக்கும். ஆனா பிகினிங்ல எப்படி கசக்கிற போல இருக்கும். காலையில இருந்தா திரும்பி ஜபம், திரும்பி பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணோம், திரும்பி இது பண்ணோம், என்னது வேற என்ன பண்றோம், கோயிலுக்கு முடிஞ்சா கோயிலுக்கு போகலாம், கிளாஸ் அட்டென்ட் பண்ணோம், இதே தானே வாழ்க்கை அப்படின்னு தோணும். அப்புறம் பார்த்தா இந்த வாழ்க்கை தான் பெஸ்ட் அப்படின்னு தோண ஆரம்பிச்சோம். யார்கிட்ட பேசினேன், யாரோ சொன்னாங்க, ஆமா ஆமா இப்ப நான் வெளியில போனேன், அது ஒரு தமிழ் கணிங்க சந்திரா விருது வாங்கிட்டு வந்தேன். அப்போ கடை இருந்து புதுசா 3 வருஷம் ஆச்சு. உங்க கடைக்கு வந்து 3 வருஷம் ஆயிடுத்து, நம்ம தெரியவே தெரியாது அப்படின்னு. அப்ப எப்படி எல்லாம் அப்படி கேட்டுன்னு சொன்னா, ஆமா என் வீட்டுல உட்காந்து என்ன பண்றது, டிவி எல்லாம் நம்ம இப்ப இஸ்கான்ல இருக்கோம், அவெல்லாம் தொழில் இதுதான் என்னது விபூதி இதெல்லாம் சந்தனம் எல்லாம் வியாபாரம் பண்ற தமிழ் கடை. சொல்றேன், நான் டிவி எல்லாம் பாக்குறதே கிடையாது, டிவியோட இதுல என்ன நடக்கிறதுனே தெரியல. காலையில இருந்தா கடைக்கு நானும் வீட்டுக்காரரும் வந்துடுறோம், இதெல்லாம் வியாபாரம் பண்றோம். வீட்டுல சொல்லிட்டே இருக்கா, போரும் உழைச்சதே, வீட்டுல உட்காருங்க சும்மா எனக்கு உழைச்சது. பசங்க எல்லாம் பெரியவளாகி ஃபாரின் போயாச்சு. அவங்க சம்பாதிக்கும் போது என்ன தோணும், அம்மா அப்பா போரும்மா, நீங்களாம் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டாம், ரெஸ்ட் எடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. எப்படி ரெஸ்ட் எடுக்க முடிய மாட்டேங்கிறது, வீட்டுல உட்கார முடிய மாட்டேங்கிறது. இதெல்லாம் அப்படி இந்த ஒரு ஃபேஸ் வரும். அதான் பார்த்து யாரு சொன்னாங்க. ஓகே, அப்புறம் என்னது, இப்ப நம்ம ஆன்மீகத்தை என்னது ஃபர்ஸ்ட் கசக்கறா போல இருக்கும், அப்பா எந்துக்கணுமா அதெல்லாம் பண்ணணுமா அப்படின்னு. அப்புறம் பழகிடும். நம்ம பத்மா மாதாஜி அன்னைக்கு சொன்னது எனக்கு நினைவு வருது. 12 மணிக்குதான் அவர் வருவார், லேட்டா வருவார். ஆமா மாதாஜி, இப்ப ஆனா பரவாயில்ல மாதாஜி, நானே மாறி எடுத்தேன். ஷிஃப்ட் மாறி, ஆமா மாறிடுச்சு, அதனால பரவாயில்ல, சௌகரியமா பகவான் பண்ணி கொடுத்து விடுறாரு பாருங்க. ஆமா ஆமா மாதாஜி. அப்ப என்னது ஃபர்ஸ்ட் வந்து கடினமா தான் இருக்கும், இதெல்லாம் பண்ணணுமே அப்படின்னு. ஜஸ்ட் லைக் பாய்சன் பட் அட் தி எண்ட் ஜஸ்ட் லைக் நெக்டர், அப்புறம் அமிர்தமாயிடும். And which awakens one self realization. நான் யார், எங்க என்னோட பாதை, நான் எப்படி போனோம், நான் என்ன லெவல்ல இருக்கேன், இதெல்லாம் அவனுக்கு புரிஞ்சு வரும். Is said to be in the happiness, is said to be happiness in the mode of goodness. சத்துவ குணத்துல இருக்கிற ஒரு சந்தோஷம் அது. ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றும் தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. எஸ், அடுத்தது லீலாவதி பத்தி படி. ஹரே கிருஷ்ணா, இருக்கா மாதாஜி? இப்பதான் மாதாஜி படிச்சேன். பத்மா மாதா இப்போ நீங்க தான் படிச்சாளா? அப்போ பாமினி மாதா. ஆமாங்க மாதாஜி. ஓகே. விஷயேந்திரியம் யோக மாதாஜி, விஷயேந்திரிய சம்யோகா. மாதாஜி, விஷயேந்திரியம் யோகாத் யத் தத்கரே அம்ருதோபம்.
तोपमं परिणामे विषमेव तत्सुखं राजसं समृतं Mritam, हरे कृष्ण माताजी rajasam, smritam. Yes. समृतं That happiness which is derived from contact, contact of the senses. கண்களால சந்தோஷம், காதால கேட்டு ஒரு சந்தோஷம், புலனால எல்லா புலன்களை வச்சு சென்சஸ் வச்சு சந்தோஷப்படுறானே. வித் ஆப்ஜெக்ட்ஸ், கண்ணால பார்த்து ஏதோ ஒரு பொருளை பார்த்து ஆனந்தப்படுறான், காதால கேட்டு ஒரு பொருளோட ஒரு சத்தத்தை கேட்டு இது பண்றான், தொட்டு புலன் அந்த மாதிரி தொடு பொருளை வச்சு அவன் சந்தோஷப்படுறான். இது எல்லாமே என்னது விச் அப்பியர்ஸ் லைக் நெக்டர் அட் ஃபர்ஸ்ட். முதல்ல நல்லா இருக்கும், பட் பாய்சன் அட் த எண்ட். முதல்ல நல்லா இருக்கும், அப்புறம் வந்து எண்ட்ல என்னது அதே துக்கம் தரும் விஷயம்னா ஆயிடும். is said to be in the nature of passions. அது என்ன எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ மொபைல் ஏதோ புதுசு வாங்கினோம், 2 மாசத்துல போச்சு, விழுதா போச்சு, இல்ல அதே மேக் அதே ஃபீச்சர் வந்து 50% ஆஃப் அப்படின்னு வித்தா கூடி போறோம், நமக்கு உடனே ரொம்பவே வருத்தப்பட்டுடும். இவ்வளோ பைசா கொடுத்து ஒரு ஐபோன் வாங்கினோம், இப்ப விலை அவ்வளவு கம்மியா எடுத்தே அப்படி தோணும். சோ இதெல்லாமே பொருள் சார்ந்த ஒரு இன்பம், கண்ணால பார்த்து காதால கேட்டு அந்த மாதிரி ஒரு ஆப்ஜெக்டை வந்து உணரும் போது அதுல வர சந்தோஷம் வந்து எப்படி முதல்ல வந்து நெக்டரா இருக்கும், அப்புறம் வந்து கசப்பா மாறிடும். ஃபர்ஸ்ட் பட் பாய்சன் அட் த எண்ட் இஸ் செட் டு பி இன் த நேச்சர் ஆஃப் பேஷன். எந்த சுகம் புலன்களும் புலன் இன்ப பொருள்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாகி விடுகின்றதோ, அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டதாக கூறப்படுகின்றன. அடுத்தது பத்மா மாதாஜி படிங்க. यदग्रे चानुबन्धे च सुखं मोहनमात्मन निद्रालस्य प्रमादोतं तत्तामसमुदाहृतं. हरे कृष्ण माताजी. ஆலசியனாக்கா சோம்பேறித்தனம், நித்ரானா பிரமாதோத்தமம் பைத்தியக்காரத்தனமா, இவதான் பார்த்தாலே இப்படிதான் இருக்கு. பாக்குறது நல்ல ஒரு யங் பர்சனாலிட்டியா இருக்கான், ஆனா வந்து ஜடையெல்லாம் இது பண்ணி எப்படி இருக்கான். ஓகே, அண்ட் தட் ஹாப்பினஸ் விச் இஸ் பிளைண்ட் டு செல்ஃப் ரியலைசேஷன். செல்ஃப் ரியலைசேஷனை பத்தி தெரியவே தெரியாது, அதை பத்தி அந்த சாப்டரே க்ளோஸ் ஆகணும். அந்த மாதிரி பிளைண்ட் டு தட் விச் இஸ் டெல்யூஷன் ஃப்ரம் பிகினிங் டு எண்ட். அந்த மாதிரி ஒரு வாழறது எப்படி, ஆரம்பத்துல இருந்து எண்டு வரைக்கும் அவன் வந்து வாழ்க்கை வந்து எல்லாமே மயக்கத்துலதான், ஒரு மாயையில சிக்கின்ற போலதான் இருக்கான். From beginning to end, and which arises from sleep, laziness, illusion is said to be in the nature of ignorance. தூக்கம், இது சோம்பேறித்தனம், இதெல்லாமே என்னது, அப்புறம் மயக்கம், ஒரு மாதிரி என்னது, நான் நினைக்கிறது கரெக்ட் நினைக்கிற போல அதே உலகத்துல இருப்போம், அதெல்லாம் வந்து இக்னோரன்ஸ். தன்னுணர்வு காண இயலாத ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம் தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. படிங்க மாதாஜி. நதத்தஸ்தி ப்ருதிவ்யாம் வா திவிதேவேஷு வா புனः சத்வம் பிரகிருதி ஜைர்முக்தம் யத்தேபிஷ்யாத் த்ரிபிர்குணைஹ. குணைஹி படிக்கணும், குணைஹி. அப்புறம் there is no being existing. இது கொஞ்சம் டாபிக்கே போடலனா. There is no being existing either here or among the demigods in the higher planetary system which is freed from these three modes born of materiality. யாருமே இதை விட்டு இவங்களோட என்னது கிளச்சஸை விட்டு வெளியில வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு கதையே கிடையாது. இங்க மாத்திரம் இல்ல, ஈவன் மேல டெமிகாட்ஸ் ஹையர் பிளானட்டரி லோகத்துல இருக்கிறவங்களுக்கு அப்படிதான், அவங்களையும் வந்து இந்த முக்குணங்களும் வந்து இழுக்கதான் செய்யும். யாருமே ஃப்ரீயானவங்க கிடையாது. இவ்வுலகிலோ உயர் லோகத்தில் உள்ள தேவர்களின் மத்தியிலோ ஜட இயற்கையிலிருந்து பிறந்த இந்த 3 குணங்களிலிருந்து விடுபட்டவர்கள் எவரும் இல்லை. எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்கள் தான். ஆனாலும் ஒரு ஃப்ரீடம் கொடுத்திருக்கா, we can choose எந்த மாதிரி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு, and we can try it. ஓகே, இப்போ இது என்ன வந்துக்கிறோம், டி கொஞ்சம். எஸ், இப்போ வந்து சம்மரி ஆஃப் யோகா லெட்டர். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம், 19ல இருந்து 40, இப்ப 40 முடிச்சோம். ஆமா, 40 முடிச்சோம் இல்லையா? ஓகே, 40 வரைக்கும் என்ன பார்த்தோம், கர்மா மோட்ஸ் கண்ட்ரோல் ஆல் ஆக்டிவிட்டிஸ். இந்த முக்குணங்களும் நம்மளுடைய எல்லா செயல்களை எப்படி வந்து கட்டுப்படுத்திருக்குன்னு. இப்ப 41ல 42 என்னது, சகாமா டு நிஷ்காம கர்மயோகா. சகாமான என்னது, நமக்கு வேண்டி பண்ற வேலை அதெல்லாமே பகவானுக்கு வேண்டி செய்யும்போது என்னது நிஷ்காம கர்மா அப்படின்னு ஆயிடும். So freedom from reaction by occupational work. All work is controlled by the modes.
Yet, one can become free from the reaction of work by acting as Brahmana, Kshatriya, Vaishya or Shudra in Nishkama Karma Yoga. எவனா இருக்கட்டும், பிராமணனா இருக்கட்டும், சத்திரியனா இருக்கட்டும், வைஷ்யனா இருக்கட்டும், இல்ல சூத்ரனா இருக்கட்டும், அவன் என்ன பண்ணும்? நிஷ்காமக்கு ஒரு கர்ம யோகா பண்ணா அவன் வந்து இந்த பந்தப்பட்டுக்க மாட்டான். எல்லாருக்கும் அது வந்து எனி ஆக்ஷன் ஹஸ் காட் ரியாக்ஷன். பட் அந்த பகவானை நினைத்து பண்ணும்போது என்ன ஆகும்னா, அது பிராமணனா இருக்கட்டும், சத்திரியனா இருக்கட்டும், வைஷ்யனா இருக்கட்டும், நம்ம 4 ஆசிரமத்துல எவனா இருக்கட்டும், அவன் வந்து நிஷ்காம பகவானை நினைத்து அவன் வந்து எந்த செயல் பண்ணாலும் என்னது கட்டுண்ட இதா வரமாட்டான். while worshipping the Lord through that work, while worshipping the Lord through that work, வேலை செய்யறான், ஆனா கூட கூட என்ன பண்றான்? பகவானையும் இது பண்றான், வர்ஷிப் பண்றான். This work, even if faultily done, is better than accepting another's occupation. அதான் இதுக்கு ஒரு ஸ்லோகா வரும். அந்த ஸ்லோகா வந்து எப்படி, நமக்கு எது உண்டோ அது வந்து இப்ப நம்ம டீச்சிங், இப்ப மாதாஜி டீச்சிங் தொழில் இருக்கா, டீச்சிங் தொழில் எல்லாம் அவ்வளவு ஒன்றும் பெரிய சம்பளம் கிடையாது. ஆனா ஐடி கம்பெனில இருக்கிறவங்க நல்லா சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரே ஐடி கம்பெனில போனா நம்ம எல்லாம் ஒண்ணுமே புரியாது. அங்க போயிட்டு நம்ம பெர்ஃபெக்ட் பண்ண பாக்குறோம். அதை விட ஃபால்ட்டியா இருந்தா கூட நம்ம வேலை பண்றதுதான் நல்லது. நூற்றாளோட வேலை பண்றது சின் அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காரு. சோ அதை வந்து பண்ண வேண்டாம். நமக்குன்னு என்ன விதிச்சிருக்கோ அதை நம்ம பண்ணி அதை பக்குவமா பண்றது நல்லது. is better than accepting another's occupation. Prescribed duties are never affected by sinful reaction. நமக்குன்னு கொடுத்த ஒரு டியூட்டியை நம்ம வந்து பக்குவமா பண்ணிட்டு போனோம். அதுல வந்து பாவங்கள்லாம் கிடைக்காது. சோ இதான் வந்து 7 தான், 41 48. ஓகே, யார் படிக்கணும் இப்போ? ஹரே கிருஷ்ணா. படிக்கும் மாதாஜி. பாமினி மாதாஜி. மாதாஜி படிக்கும். ब्राह्मण क्षत्रिय विषम सूत्राणुमं सपरंतव कर्माणि स्वभाव प्रविभक्तानि प्रभावैर பிராமணா, க்ஷத்ரியாஸ், வைஷ்யாஸ், சூத்ராஸ் ஆர் டிஸ்டிங்விஷ்ட். இதெல்லாம் வந்து பகவான் தானே பிரிச்சிருக்காரு. இந்த வர்ணாசிரமங்கள்லாம் எடுத்து கொடுத்திருக்காருனாக்கா யாருக்கு நல்ல, எல்லாருக்கும் எல்லாம் வராது இல்லையா? ஒரு நல்ல ஸ்லோகம் வருது, டக்கு டக்கான்னு எல்லாம் படிக்கிறான், அவனுக்கு இது வருதுன்னா, ஓ தென் ஹி ஹஸ் த குவாலிட்டி ஆஃப் அ பிராமணா. நாட் நெசசரி அவன் வந்து குல பிராமணன் கிடையாது. குலம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஜாதியா இருக்கலாம். ஆனா அவனுக்கு நல்லா வருது, இந்த இதெல்லாம் நல்லா கிராஸ் பண்ணிக்கிறான் அப்படின்னா then he will be called as Brahmana. அப்ப அவனுக்கு என்ன தொழில் பண்ணும்? அவன் வந்து பாக்கி உள்ளவாள் யாருக்கெல்லாம் வருது இல்லையோ அவங்களை கூப்பிட்டு அவளுக்கு எல்லாம் வந்து ஸ்கிரிப்சர் சொல்லி கொடுக்கணும். he will not take money. அப்ப அந்த க்ஷத்ரியங்கிறவன் என்னது? நல்ல வீரம். அவனுக்கு வீரம். இந்த பிராமணனா அந்த இந்த வேதம் கற்கிறவனுக்கு வீரம் கிடையாது. he cannot bold பேசுறது, போல்டா இருக்கிறதுனா தெரியாது. he can only do scripture. அப்ப இவன் என்ன பண்ணுவான்? சத்திரியனா இருக்கிறவனுக்கு வீரம் தான் ரொம்ப பிரதானமா இருக்கும். அவன் வந்து நல்ல எல்லாத்தையும் துணிஞ்சு பேசி எல்லாம் டேரிங்கா இருப்பான். ஆனா ஸ்கிரிப்சர்ஸ் வராது. அப்ப இவன் என்ன பண்ணுவான்? வீரமா அவனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு அவன்கிட்ட இந்த இதெல்லாம் ஸ்கிரிப்சர் எல்லாம் படிச்சுப்பான். அப்புறம் வைஷ்யனுக்கு அவனோட இந்த பிசினஸ் தொழில் தான் அவனுக்கு தெரியும். அவனுக்கு வீரமா இருக்கும் தெரியாது, ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸும் தெரியாது. சோ இந்த வீரமா இருக்கிறவன் இப்ப அந்த பாக்கி 3 பேர் இருக்காங்களே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. he will be very bold and talk on behalf of everybody. he will take care. அந்த மாதிரி பிராமணன் வந்து எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாம் நான் ஸ்கிரிப்சர் சொல்லி தரேன் அப்படின்னா அப்போ பரஸ்பரம் பேட்டர் மாதிரி தான். பணம் எல்லாம் இன்வால்வ் கிடையாது. இந்த இவன் வந்து வைஷ்யன் என்ன பண்ணுவான்னா, அந்த ஊர்ல அதை கொண்டு வரேன், இதை கொண்டு வரேன், அதை உங்களுக்கு கொடுக்குறேன், இது கொடுக்குறேன், அந்த மாதிரி நீங்க தான் எனக்கு இது கொடுக்குறீங்களே, ஞானம் கொடுக்குறீங்களே, அப்ப நான் உங்களுக்கு வந்து அரிசி பருப்புலாம் அங்கிருந்து கொண்டு வந்து கொடுக்குறேன், நீ வந்து பாதுகாப்பு நல்ல வீரமா என்ன பண்ற, உனக்கு அந்த மாதிரி பண்றேன், நீ என்னோட இதை பாதுகாத்து வைன்னு. சூத்திரம் வந்து எல்லாரும் இவங்க 3 பேருக்கும் வந்து உழைப்போம். he knows only to work. he doesn't have வீரம் கிடையாது, பிசினஸ் டாக்டிக்ஸ் தெரியாது, ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸும் வராது. அப்ப அவன் வந்து எல்லார் வீட்டுக்கும் அவன் வந்து வேலை பண்ணி கொடுத்துட்டு இருப்பான். அந்த வேலை பண்றதுக்கு ஆள் வேணுமே. இப்படிதான் வந்து பகவான் 4 விதமான மக்களும் சேர்ந்து எல்லாரும் ஒண்ணுக்கு ஒண்ணு பரஸ்பரமா ஹெல்ப்ஃபுல் நேச்சரோட இருக்கணும்னு சொல்லிதான் பிரிவு பண்ணினதே. So Brahmana, Kshatriyas, Vaishyas, Shudras are distinguished by the qualities born of their own nature. பிறவி குணம் சொல்லுவோமே, அந்த பிறவி குணத்துல இருக்கிற அதை வச்சுதான் பிரிக்கப்படுறது. இன் அக்கார்டன்ஸ் வித் த மெட்டீரியல் மோட்ஸ். குணங்கள், பிறவி குணத்துல இந்த 3 குணங்களோட பிறக்கலாம். சாஸ்டைசர் ஆஃப் த எனிமி. சாஸ்டைசர் என்னது? எனிமியை வந்து தவிக்க செய்பவனே. அதான் பரந்தப்பா, அது அந்த ஒரு வேர்டு அர்ஜுனனுக்கு பேர்.
எதிரிகளை தவிக்க செய்பவனே, தங்களது சுபாவத்திலிருந்து பிறந்த குணங்களுக்கு ஏற்ற தன்மையின் அடிப்படையில் பிராமணர்கள், க்ஷத்திரியர்கள், வைசியர்கள் மற்றும் சூத்ரர்கள் வேறுபடுத்தப்படுகின்றனர். வெரி இம்பார்ட்டன்ட். ஆனா வந்து நம்ம இப்ப என்ன எப்படி இருக்கோம், பூனல் போட்டுனாச்சுன்னா பிராமணன் அப்படி இருக்கும். அவன் பூனல் போடணும் ஒன்னும் பண்றது கிடையாது. இப்பெல்லாம் பூனலே போடுறது இல்லை, அந்த மாதிரி இருக்காங்க நிறைய பேர். அப்புறம் வந்து குடி கல்லு எல்லாமே எல்லாம் இருக்கும். அப்ப அவனை எப்படி பிராமணன் சொல்ல முடியும்? அந்த குலத்தை அந்த ஒரு இதுல ஃபேமிலியில் பிறந்தா மாத்திரம் பிராமணன் ஆக முடியுமா? கிடையாது. எல்லாம் தப்பா இப்போ இருக்கு. எஸ், யார் படிக்கணும்? நான்தா மாதாஜி. சமோ தமஸ்தப சௌச்சம் சாந்திரார்ஜவமேவ ச ஞானம் விஞ்ஞானமாஸ்திக்யம் பிரம்ம கர்ம ஸ்வபாவஜம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒருத்தரோட என்ன சுபாவம், அந்த சுபாவம் தான் சொல்றது ஸ்வபாவஜம். அதான் 4 4 kinds of ashrams based on the modes of material nature. நேச்சர் இயற்கையின் இது என்னது மோட்ஸ் தகுந்தா போல இது என்னது ஆசிரமங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. 4 kinds of ashrams. பீஸ்ஃபுல்னஸ், செல்ஃப் கண்ட்ரோல், ஆஸ்டரிட்டி. யாருக்கு இருக்கும்? பீஸா இருக்கிறப்போ, செல்ஃப் கண்ட்ரோலா இருக்கிறோம், ஆஸ்டியர் லைஃப். அப்புறம் இந்த பியூரிட்டி, டாலரன்ஸ், ஹானஸ்டி, விஸ்டம். ஒரு பிராமணன்னா இந்த குவாலிட்டி எல்லாம் இருக்கணும் அவன்கிட்ட, அப்பதான் அவன் பிராமணன். Wisdom, knowledge and religiousness, these are the qualities by which the brahmanas work. அப்போ யாருக்கிட்ட இதெல்லாம் இருக்கோ அவன் தான் பிராமணனா சொல்ல முடியும். இல்லாட்டா நான் அந்த பிராமண வீட்டுல பிறந்திருக்கேன் அதனால நான் பிராமணன் சொல்றதெல்லாம் இப்ப இந்த காலத்து ஃபேஷன் ஆயிடுச்சு. சோ அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளை பிராமணர்கள் செயல்படுகின்றனர். எஸ், அடுத்தது இது எடுக்கல நான் நிறைய இதுல இன்னும் போடல. நான் அடுத்த வரும் ஒரு 50க்கு மேல வந்து ஸ்டில் நாட் டன். பார்க்கலாம். எஸ், படிங்க மாதாஜி. லீலாவதி மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. शौर्यं तेजो त्रिदिर्दाक्ष्यं युद्धे चाप्यपलायनं दानम् ईश्वरभावश्च शास्त्रं कर्म स्वभावजम्. ஹீரோயிசம், அதான் நல்ல ஒரு தைரியசாலி. ஹீரோயிசம், பவர், டிட்டர்மினேஷன், ரிசோர்ஸ்ஃபுல்னஸ் எல்லாம் இருக்கு அவங்ககிட்ட. எல்லா பவர் அண்ட் ஆட்படை, பணபலம், எல்லா பலமும் இருக்கு அவன்கிட்ட. ரிசோர்ஸும் இருக்கு. கரேஜ் இன் பேட்டில்லாம் வந்து தைரியமா வந்து போரிடுவோம். ஜெனராசிட்டி, எல்லாருக்கும் அள்ளி அள்ளி வழங்குவோம். இதெல்லாம் யாரு? அண்ட் லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் அதுவும் இருக்கும். தீஸ் ஆர் த குவாலிட்டிஸ் ஆஃப் ஒர்க் ஃபார் த க்ஷத்ரியாஸ். இப்ப நம்ம கிளாஸ்ல நீங்களா ஸ்கூல்ல பாக்கலாம் இல்லையா, எவ்வளவு பேர் வந்து முன் வந்து மானிட்டர் ஆவா? வெரி ஃபியூ சில்ட்ரன் தான் வில் பி வெரி போல்ட் அண்ட் பேசி எல்லாம் இது லீட் பண்ணுவா. சோ அதில் வந்து இது க்ஷத்ரிய குணம். சோ சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை க்ஷத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். எல்லாராலையும் முடியாது, எல்லாருக்கெல்லாம் அந்த போல்டாலாம் இருக்க முடியாது. சோ இதெல்லாம் வந்து க்ஷத்திரியர்கள். இதெல்லாம் இவ்வாறுதான் காட்டியிருக்கா. பஞ்ச பாண்டவர்கள் வாழ்வு. எஸ், அடுத்தது பாம்னி மதை படி. கிருஷி கோரக்ஷ்ய कृषि कौ रक्ष्य वाणिज्यं वैश्य कर्म स्वभावजं परिचर्यात्मकं कर्म शीतरस्यापि स्वभावजं. சூத்திரர்களோட சுபாவம், வைசியர்களோட சுபாவம். கிருஷினா என்னது? ஃபார்மிங், இந்த இது வயல்ல வேலை செய்யறது. கோனாக்கா இது கோ பிராமணன் எல்லாம் நம்ம சொன்னோம் அந்த இதுல படிக்கிறோம். கோனா ஆக்சுவலி கௌ ரக்ஷ வாணிஜ்யம், இது என்னது? பிசினஸ். இது எல்லாமே farming, cattle raising and business are the qualities of work for the Vaishyas. வைஷ்யர்கள் தான் இந்த இது cattle rearing எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க and farming எல்லாம் பண்ணுவாங்க. And the Shudras, there is labor and service to others. அவன் வந்து பாக்கி உள்ள 3 பிரிவுகளுக்கும் அவளுக்கெல்லாம் வந்து வேலை பண்ணி கொடுப்போம். விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைஷ்யர்களின் இயற்கையான செயல்கள். உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். மற்றவர்கள் இந்த பிராமணன், சத்திரியன், வைஷ்யன் அவளுக்கு தொண்டு புரிவான். எஸ், படிங்க மாதாஜி. பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நானா மாதாஜி? அதை படிக்கிறேன் மாதாஜி. ஸ்வே ஸ்வே கர்மண்ய பிரேத. கரெக்டா மாதாஜி? கர்மண்ய பிரேத
संसिद्धिं लभते नरः स्वकर्म निरत सिद्धिं यथा विन्दति तच्छृणुः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. இப்ப வேற டாபிக் வராரு, கேளு அப்படிங்கிறார். By following his qualities of by following his qualities of work, every man can become perfect. அவங்க கொடுத்திருக்கிற வேலையை நல்லா பண்ணிட்டு அதுல பர்ஃபெக்ட் ஆகலாம். Now please hear from me how this can be done. எப்படி அதை நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை பண்ணி நம்ம அதுல பர்ஃபெக்ஷன் பண்ணலாம். அது நான் சொல்றேன் கேளு. தனது குணத்திற்கு தகுந்த கடமைகளை பின்பற்றுவதால் ஒவ்வொரு மனிதனும் பக்குவம் அடைய முடியும். அதை எவ்வாறு செயலாற்றுவது என்பதை என்னிடமிருந்து கேட்பாயாக. அதான் ஸ்ருணுனாக்க என்ன அர்த்தம்னா கேளுன்னு அர்த்தம். திரும்பி பகவான் சொல்லுவார். எஸ், படிங்க மாதாஜி. यद प्रवृत्तिर्भूतानां येन सर्वम् इदं ततं स्वकर्मणा तम् अप्यर्च्य सिद्धिं विन्दति मानवः. By worship of the Lord, who is the source of all beings, பகவானை வழிபட்டு என்ன தெரியும், அந்த யார் வழிபடுறான் அவனுக்கு கடவுள் தான் எல்லாத்தையும் படைக்கிறார், எல்லாத்தையும் காக்கிறார், ரட்சிக்கிறார், இதெல்லாம் தெரிஞ்சு நான் வழிபடுறான். Who is the source of all beings and who is all pervading, எல்லா இடத்துலயும் பரவி இருக்கார் பகவான். அந்த மாதிரி தெரிஞ்சுட்டு man can in the performance of his own duty attain perfection. அந்த மாதிரி நினைத்து பகவானை வழிபடுறோம் என்னது, he does his own duty, the duty பண்றான் and he attains perfection, perfectா பண்றான். யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினாரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். என்னோட கடமை பகவானை வழிபடுறது என்னோட கடமைகள்ல ஒன்று என்னது, பகவானுக்கு எல்லாம் பண்ணணும், தொண்டு புரியாது. சோ அந்த மாதிரி யார் இருக்கானோ அவன் பக்குவத்தை அடைய முடியும். he will become perfect. எஸ். அப்புறம் இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த குழந்தைகளுக்கு எல்லாம் சொல்லுவேன். எஸ், படிங்க மாதாஜி. ராமினி மாதாஜி. श्रेयान् स्वधर्मो विगुण परधर्मात् स्वनिष्ठितात् स्वभावनियतं कर्म कुर्वन्नाप्नोति किल्बिषम्. Hare Krishna. So it is better to engage in one's occupation even though one may perform it imperfect. நம்ம ஏதோ ஒரு தொழில் பண்ணிட்டு இருப்போம், அது இப்ப இம்பர்ஃபெக்டா இருக்கு, பரவாயில்ல, அது பண்ண பர்ஃபெக்ட் ஆயிடும். than to accept another's occupation and perform it perfectly. இன்னொருத்தனுடைய போயிட்டு நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், நான் உன்னோட வேலையை நான் பண்றேன், அதை பர்ஃபெக்ட் பண்ணி அதெல்லாம் தப்பு, சின்னே போட்டிருக்காங்க இங்க. அந்த மாதிரி prescribed duties according to one's nature are never affected by sinful reaction. நம்மளோட காரியத்தை நம்ம இம்பர்ஃபெக்டா பண்ணாலும் பரவாயில்லை, அதை பண்ணணும். அப்ப என்னன்னா சிம்பிள் ரியாக்ஷன்ல இருந்து நம்ம விடுபட்டு விடுவோம். மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பது சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்ப விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. அப்ப நமக்குன்னு ஒரு சுபாவம் இருக்கும், அதுக்கு அக்கார்டிங்லி தான் நம்ம அந்த வேலையை பண்ண முடியும். ஜஸ்ட் பிகாஸ் somebody is doing business, நானும் பிசினஸ் அப்படின்னா, பிசினஸ்ல நிறைய பணம் இருக்கு அப்ப நானும் பண்றேன். நான் பிசினஸ்ல ஒண்ணுமே தெரியாது, யார் வேணா ஈஸியா ஏமாத்தின்னு போவா. பிசினஸ்க்கு நல்ல ஒரு டாக்டிக் பண்ணணும் இல்லையா, நல்லா ஸ்வீட்டா பேசணும், விற்க தெரியணும். அப்புறம் என்னது, வித்து போலேன்னா அதையும் நம்ம மண்டையில கட்டிட்டு, அது ரொம்ப கஷ்டம் பிசினஸ்ல. அதுவும் சாப்பாட்டு இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதனால ஏதாவது ஆயிடுத்துனாக்கா லாக்கே ஆயிடும். எப்போ ஹோட்டலோட எல்லாம் எப்பவுமே நினைச்சு பார்ப்பேன், எப்படி நம்ம இவ்வளவு பெரிய மெனு கார்டு எல்லாம் வச்சுட்டு அவங்க ஆர்டர் எந்த ஆர்டர் வேணா எடுத்துட்டு கிடுகிடுன்னு ஒரு 1/2 hour ரெடியா வந்துடுறாங்களே, எப்படி வேலை பண்றாங்கன்னு நினைச்சுப்பேன். நம்ம வீட்டுல ஒரு சாம்பார் வச்சு ஒரு கறி வச்சு பண்றதுக்கு என்னடப்பா இது தினமும் இதே வேலைதானா அப்படி பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கிச்சன் போறதே ஒரு ஐடியா இருக்கும். ஆனா அவங்க எவ்வளவு ஐட்டம் பண்றாங்கல்ல, எப்படி அவங்க மேனேஜ் பண்றாங்கன்னு தெரியல. சோ அண்ட் கட்டு போயிடும். இமிடியேட்டா பண்ணி இந்த மாதிரி பண்ணுவோம். சிலத்துக்கு எல்லாம் புளிக்கணும். இப்போ இட்லி எல்லாம் பொங்கி இருக்கணும், புளிக்கணும், அப்பதானே சாஃப்டா இருக்கும். எப்படி பண்றாங்க, ஏதோ ஒரு கலப்படம் பண்றாங்க. அதான் பிசினஸ் டாக்டிக். சோ இப்போ அவன் பண்றான், அதுல நல்ல பணம் இருக்கு, நானும் பண்றேன்னா போச்சு, கோவிந்தாதான். அப்போ என்னது இதா இங்க கொடுத்துருக்க, இவர் சொல்ற ஃபர்ஸ்ட் டு கிளைம் த ட்ரீ வின்ஸ். பார்ட்டிசிபென்ட் யாரு, ஒரு காக்கா, குரங்கு, ஒரு டால்பின், அப்புறம் டால்பின் தான் நினைக்கிறேன், ஆமா, ஒரு யானை, ஒரு மீனு, இல்ல இது டால்பின், இது என்னதப்போ பெங்குவின், இது டால்பின், அப்புறம் ஒரு நாய். ஒரு மரத்துல யாரு ஏற முடியும், மீனால ஏறவே முடியாது, கீழே இறங்கி அது கீழே இறங்கினாலும் செத்து போயிடும். காக்கா ஃபாஸ்ட் ஆயிரும், குரங்கும் ஒரு மாதிரி ஏறும், ஆனா காக்கா முதல்ல போயிடும். யானையெல்லாம் ஏற முடியுமா, மரத்தை
பிடுங்கி எடுக்கணும்னு சொன்னா அது இட் கேன் பிகம் ஃபர்ஸ்ட். பட் மரத்துல ஏறது இட் கேன் நாட். ஸோ கான்டெஸ்டன்டே பார்த்தீங்கன்னா நம்ம அதான் நம்ம எதுல நம்மளால முடியுமோ அதுலதான் நம்ம மூக்க நுழைக்கணும். எல்லாம் நான் பண்றேன் எல்லாம் பண்றேன்னு சொல்லிட்டு எல்லாம் போகக்கூடாது. ஸோ நம்ம சுபாவம் என்ன, நம்ம சுபாவத்துக்கு ஏற்ப என்ன வேலை உண்டோ அதை நம்ம நல்ல பக்குவமா பண்ணலாம். அது பக்குவம் இல்லைனாலும் பரவாயில்ல, அது மாத்திரம் பண்ண போறேன்னா அதுதான் நமக்கு சுபாவம். அது போல அந்த வேலையை பண்ண போகணும். எஸ், யார் படிக்கணும்? பத்மா மாதாஜி யார் படிக்கணும்? யார் படிச்சா அதுக்கு முன்னாடி? மாதாஜி மாதாஜி தான் படிச்சேன். பத்மா மாதாஜி படிங்க மாதாஜி. सहजं कर्म कौन्तेय सदोषं विनत्यजेत् सर्वारम्भा हि दोषेण तु मेनाग्निर्वावृतः. हरे कृष्णा माताजी. Okay, Hare Krishna. Every endeavor, என்ன வேலை பண்ணாலும் is covered by some fault. Just as fire is covered by smoke. என்ன வேலை எடுத்தாலும் ஏதோ ஒரு தடங்கள் வரும். சரியா பண்ண மாட்டோம், திரும்பி ஒரு வாட்டி பண்ணோம், திரும்பி ஒரு வாட்டி பண்ணோம், அந்த மாதிரி ஒரு 3-4 வாட்டி பண்ணாதான் பர்ஃபெக்ஷனே வரும். Therefore one should not give up the work born of his nature. அதனால ஃபர்ஸ்ட் அடுத்தோடனே நம்ம சக்சஸ் ஆகும் நினைச்சது பண்ணக்கூடாது. அதுல ஃபெயிலியர் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம நம்மளோட நேச்சர், நம்மளோட என்ன பிறவி குணம் இருக்கோ அதுக்கு தகுந்த போல வேலையை பண்ணணும். Son of Kunti, even if such work is full of fault, தப்பா நம்ம பண்றோம் பரவாயில்ல, அந்த தப்பு பண்ணி என்ன ஆகும், ஒரு நாளைக்கு பர்ஃபெக்ஷன்ல வருவோம். நெருப்பு புகையால் சூழப்பட்டிருப்பதை போல ஒவ்வொரு முயற்சியும் ஏதேனும் ஒரு தோஷத்தால் சூழப்பட்டுள்ளது. எனவே குந்தியின் மகனை முழுவதும் தோஷம் நிறைந்ததாக இருந்தாலும் தனது இயற்கையிலிருந்து தோன்றிய தொழிலை ஒருவன் துறக்கக்கூடாது. சோ நமக்குன்னு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ கடமை, அதை என்னைக்குமே நம்ம விடக்கூடாது. தட் only we have to make it perfect. மெயில இருந்து ஐ திங்க் நான் போடலன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம், இதெல்லாம் பாக்கி இருக்கு போடுறது. ஆனா தமிழ்ல போட்டிருக்கேன், ஆனா படிக்கலாமா? ஆயிடும். அப்புறம் இது எஃப்ஆ இல்ல அரகுணிய 54 55 பாக்கலாம் எவ்வளவு இருக்கு. நாளைக்கே முடிஞ்சிடும். ஓகே, செக்ஷன் முடிச்சு விடலாம். அப்புறம் இதுதான் ஈஸி, நாளைக்கே முடிஞ்சிடும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இங்க எஸ், இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்கா, நிஷ்காமா பகவானை நினைத்து பண்றோம் த்ரூ லிபரேஷன். நிஷ்காமா இந்த மாதிரி வேலை பண்றது எங்க நமக்கு லிபரேஷனுக்கு கொண்டு செல்லும். தென் டிவோஷனல் சர்வீஸ் 49ல இருந்து 50 அது பார்க்கலாம். கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் ஃப்ரம் ரியாக்ஷன் ஃப்ரீ ஒர்க் த்ரூ ஞான யோகா டு பிரம்மன் பிளாட்ஃபார்ம் அண்ட் பியோர் டிவோஷனல் சர்வீஸ். என்ன பண்ணோம்? ரியாக்ஷன் ஃப்ரீ ஒர்க் அப்படின்னா 3வது சாப்டர்ல வரும். ஒண்ணு பலன் நோக்கு செயல்கள், அது கர்மா. கர்மானா என்னது? வேலை பண்றோம், எதிர்பார்க்கிறோம், வரும், அதோட புண்ணியம் வரும், அந்த புண்ணியத்தை அனுபவிக்கணும், மேல் உலகம் போவோம், புண்ணியத்தை அனுபவிச்சுட்டு திரும்பி அதெல்லாம் முடிஞ்சப்பறம் திரும்பி வரும். விகர்மா, விகர்மனா எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் பண்ணுவாங்க. அப்ப அதுல பாவம் கிடைக்கும். அப்ப அந்த பாவம் கிடைச்சா என்னது? கீழே உலகத்தை போயிட்டு நல்லா அனுபவிச்சுட்டு அது ஃபுல்லா ஆன அப்புறம் இட்ஸ் லைக் கோயிங் டு ஜெயில் அண்ட் கமிங். மேல போறது இட்ஸ் லைக் ஒரு ஹாலிடேஸ்ல போயிட்டு வரா போல. பட் நமக்கு ரெண்டுமே வேண்டாம், கீழையும் போக வேண்டாம், மேலையும் போக வேண்டாம். அப்ப என்ன பண்ணலாம்? அக்கர்மா லெவல்ல பண்ணணும். பகவானை நினைத்து பண்ணும்போது நமக்கு பாவம் வராது, புண்ணியம் வராது. சோ அந்த மாதிரி ரியாக்ஷன் ஃப்ரீ ஒர்க் அப்படி பண்ணோம். ஃப்ரம் ரியாக்ஷன் ஃப்ரீ ஒர்க் த்ரூ ஞான யோகா, ஞானம் இதெல்லாம் படிச்சு புரிஞ்சு நம்ம ரியாக்ஷன் ஃப்ரீ ஒர்க் பண்ணி பிரம்மன் பிளாட்ஃபார்முக்கு போய்விடுவோம். பகவானுடைய என்னது? பிரம்மன் பரமாத்மா, இது கடவுள் கிருஷ்ணர், அந்த மாதிரி. சோ பிரம்மன் பிளாட்ஃபார்ம் போய்விடுவோம். அண்ட் பியூர் டிவோஷனல் சர்வீஸ், இதுதான் டிவோஷனல் சர்வீஸோட நம்ம போகலாம். சோ இதுல என்ன கொடுத்துருக்குன்னா 49-55 one practicing நிஷ்காம கர்ம யோகா detached work attains goodness and the knowledge that is and the knowledge that he is not his body. ஞானத்தை என்ன ஞானம் ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கிறோம். நம்ம இந்த உடல் இல்லை, ஃபர்ஸ்ட் இந்த 2வது சாப்டர்லயே வந்துடும், நான் உடல் இல்லை, நான் ஆத்மா அப்படின்னு. அந்த நாலேஜை வச்சு அவன் என்ன பண்றான்? எல்லா வேலையும் பண்றான். ஆனா இப்படி எனக்கு வேண்டி நான் பண்ணல, எல்லாமே பகவானோட திருப்திக்கு பண்றேன் அப்படி பிராக்டிஸ் பண்றான். ஹி ஃபைனலி அட்டைன்ஸ் த பிரம்மன் பிளாட்ஃபார்ம். அந்த மாதிரி பண்ண என்ன ஆகும்? கடவுளுடைய ஒரு ஒன் ஆஃப் த ஃபார்ம்லெஸ், ஆக்சுவலி பிரம்மன்கிறது பகவான் ஃபார்மே இல்லாத ஒளி வடிவமா இருக்கிறவர். So அந்த லெவலுக்கு போய் விடுவோம். By serving Krishna on this platform with devotion one reaches the kingdom of God. இந்த மாதிரி நம்ம பகவானுக்கு தொண்டு புரிஞ்சு என்ன ஆயிடும்? பகவானுடைய இலக்கை அடைந்து விடுவோம். இதான் செக்ஷன் ஈல கொடுத்திருக்கு. எஸ், இங்கிலீஷ்ல இல்லைன்னா தமிழ்ல தான் இருக்கு. அது நான் போடல, எல்லாம் பிளாங்கா இருந்தது. பிக்சர் போட்டேன், இதெல்லாம் போட்டேன், இன்னும் இங்கிலீஷ்ல போடுறது பாக்கி.
யார் படிக்கணும்? பத்மா மாதாஜி அப்ப படிச்சா இல்லையா? படிக்கிறேன் மாதாஜி. படி. असक्त बुद्धि सर्वत्र जितात्मा विगत स्पृहः नैष्कर्म्य सिद्धिं परमां சந்நியாசேனாதிகஜ்ஜதி. சுய கட்டுப்பாடுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்தால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகிறான். அதான் சத்தோகுணம் சொல்றோம். என்ன பண்றான்? தன்னோட சுகம் துக்கத்தை எல்லாம் பார்க்க மாட்டான். இவ்வளவு நேரம் தூங்கணும், இவ்வளவு நேரம் சாப்பாடு இல்லைனாலும் இவள் மேனேஜ், இவள் ஜஸ்ட் கோ. அந்த மாதிரி சொந்த இது உறுப்புகளுக்கெல்லாம் பாடிக்கெல்லாம் வந்து சுகத்தை எல்லாம் வந்து எதிர்பார்க்காம இவள் ஜஸ்ட் டூ ஆல் பகவானை நினைத்து எல்லாம் பண்றான். பௌதிக சுகத்தை புறக்கணித்து துறவை பயிற்சி செய்யறான். அப்ப அவன் வந்து என்னது மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகிறான். அப்புறம் ரெண்டாவது இது என்ன புது கொடுத்துருக்கானா? Who can engage in Jnana Yoga? One who is self-controlled, completely unattached, can engage in Jnana Yoga. ஞானத்தை பெறான் அப்படி. ஆனா ஞானத்தை யோகம்னா பகவானை நினைத்து ஞானத்தை பெறான், பட் வித் யோகம். ஞான காண்டா கிடையாது. ஞான காண்டாங்கிறது ஒன்லி நாலேஜ். எனக்கு நான் படிக்கிறதுக்கு நான் நாலேஜ் பெறேன் அப்படின்னு இல்லை. நான் வந்து நாலேஜ் பெற்று பகவானை திருப்திப்படுத்துறதுக்குள்ள செயல்களை செய்ய போறேன் அப்படின்னு. So practicing renunciation. அடுத்தது அது ரிசல்ட் என்ன கிடைக்கும்? One can attain highest perfect stage of freedom from reaction. இப்போ பந்தப்பட்டுக்க மாட்டான், பகவான் இடத்தில் அடைந்து விடுவான். இங்க என்ன போட்டிருக்கு? From karma yoga to ஞான யோகா. Who can engage in ஞான யோகா? ஒன் யாரு இந்த மாதிரி கண்ட்ரோல்டா இருக்கவங்க அவங்க வந்து ஞான யோகா பண்ணலாம். எஸ் 50 படிக்கும் மாதாஜி. பாமினி மாதாஜி படிக்கும். நீங்க 3 ஸ்டூடெண்ட் தான். சித்திம் பிராப்தோ யதா பிரஹ்மன் ததாபனோதி நிபோத மே ஸ்மாசேன தேனவ கௌந்தேய நிஷ்டான்யானஸ்ய யாபரா. குந்தின் மகனே, ஹரே கிருஷ்ணா. குந்தின் மகனே, இந்த பக்குவத்தை அடைந்தவன் பிரம்மன் எனப்படும் ஞானத்தின் மிக உயர்ந்த நிலையினை திவ்யமான பக்குவ நிலையான இவ்வாறு அடைய முடியும் என்பதே நான் தற்போது சுருக்கமாக கூறுகிறேன். இதனை என்னிடமிருந்து கேட்பாயாக. இவன் வந்து என்ன அந்த மாதிரி பர்ஃபெக்டா வந்து இதெல்லாம் தியானம் பண்ணி பகவானுக்கு வந்து தொண்டு புரிஞ்சு அவனோட சுக துக்கத்தை எல்லாம் சைட்ல வச்சு இந்த மாதிரி பண்ணும்போது அவன் வந்து பிரம்மன் பிளாட்ஃபார்மை எப்படி அடையறான் அதெல்லாம் நான் உனக்கு இப்ப சொல்றேன், இதெல்லாம் கேட்டுக்க அப்படின்னு. திவ்யமான பக்குவ நிலை எவ்வாறு அடைய முடியும் என்பதை நான் தற்போது சுருக்கமாக கூறுகிறேன். ஓகே, இதுல என்ன கொடுத்திருக்கேன்? நேரமா இது வராம இருந்தது, இப்ப திரும்பி வர ஆரம்பிச்சு. How can one attain Brahman platform? Lord Krishna is going to summarize how one can achieve supreme perfectional stage, that is Brahman. அது எப்படி அடையணும், அந்த ஒரு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு காட்ட போறார். பிரம்மன் பிளாட்ஃபார்ம்ங்கிறது சுப்ரீம் பர்ஃபெக்ஷனல் ஸ்டேஜ் ஆஃப் ஹையஸ்ட் நாலேஜ். ஓகே, ஓ இது வந்து 3 இது சேர்ந்திருக்கு. யார் படிக்கிறோம்? பத்மா மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஒரு நிமிஷம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, என்னாச்சு? மியூட்ல இருக்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, அத வந்துட்டேன் மாதாஜி. புத்யா விசுத்யா யுக்தோ விஷுத்தயா யுக்தோ த்ரித்யாத்மானம் நியம்ய ச சுப்தாதீன் விஷயாம் சத்ய இல்ல மாதாஜி, சு கிடையாது. சப்தாதீனன் சப்தாதீன் விஷயாம் த்யக்த்வா சப்தாதீன் விஷயாம் சத்வா ராஹத்வேஷௌ व्युदस्य च विविक्त सेविलक्वासी यदवाक्हाय मानस ध्यानयोग परो नित्यं वैराग्यं समुभाश्रितः अहंकारं फलं दर्पं कामं क्रोधं परिग्रहं विमुच्य निर्मम शांतो ब्रह्म भूयाय कल्पते. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा. இங்க என்னது இன்னும் பாதி மறைஞ்சிருக்கு. எங்க போச்சு? என்ன
இன்னும் பாதி போயிருக்கு. இங்க போய் இங்கிலீஷ்ல படிக்கலாம். அப்படி ஃபுல்லா இல்லைன்னா இங்கிலீஷ் படிக்கிறேன். தனது புத்தியினால் தூய்மை அடைந்து உறுதியுடன் மனதை கட்டுப்படுத்தி புலனுணர்ச்சி பொருள்களை துறந்து விருப்பு வெறுப்புகளிலிருந்து விடுபட்டு தனியிடத்தில் வாழ்ந்து, இந்த மாதிரி அதான் குகையில இருக்கிறவங்களா இருக்காங்க, குறைவாக உண்டு. ஆனா பகவான் என்ன சொன்னார், நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபியூ சாப்டர்ல சொன்னார், எது நல்லது, துறவு நல்லதா எது நல்லதுன்னு, துறவெல்லாம் வேண்டாம், நீ வந்து வீட்லயே இருந்து எனக்கு வேண்டி என்ன திருப்திப்படுத்துறதுக்கு பண்ணுன்னு சொன்னார். இப்போ பக்குவ நிலைக்கு வந்தவங்க எல்லாம் இதெல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காரு. சோ அதுல நமக்கு அந்த டைம்ல பக்குவம் கிடையாது. ஆனா இந்த மாதிரி பக்குவம் பண்றவங்க இந்த மாதிரி என்னது, குகையில இருக்கிறவங்க, மலைக்கு மேல இருக்கிறவங்க எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சோ அது வந்து நல்ல பக்குவம் அடைஞ்சவங்க பண்றாங்க. சோ தனியிடத்தில் வாழ்ந்து குறைவாக உண்டு உடல் மனம் மற்றும் பேச்சினை கட்டுப்படுத்தி எப்பொழுதும் தியானத்தில் ஆழ்ந்து பற்றுதல் இன்றி அகங்காரம் பொய்யான வலிமை பொய்யான அப்படி விட்டு இன்னும் ஒரு லைன் இருக்கும், அங்க மறைஞ்சிருக்கு, பண்ணா தெரியுமே, இப்படி பண்ண தெரியும். எப்பொழுதும் தியானத்துல இருந்து பட்டு, இதுலயும் போயிடுதா, ஐ திங்க் ஐ ஃபுல்லா காப்பி பண்ண மறந்து போயிட்டேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. என்ன போட்டிருக்கு, being purified by his intelligence, controlling his mind with determination, giving up the object of sense gratification. இதெல்லாம் இந்த பொருளால நமக்கு வந்து புலன்கள் திருப்தி அடைதோ அதெல்லாம் வந்து நிராகரிக்கிறான். அப்புறம் being freed from attachment and hatred, பிடிச்சது விருப்பு வெறுப்புல இருந்தெல்லாம் விடுபட்டு, one who lives in the secluded place, யாரும் இல்லை, தனிமையா. அப்புறம் உண்டு, very less, who eats little, who controls his body, mind and power of speech, எல்லாம் கட்டுப்பாடுல இருக்கு அவனுக்கு. who is always in trance, transcendental, பகவான் நினைத்து அந்த இதுல இருக்கான். and who is detached, யாருக்கும் அட்டாச்மெண்ட் கிடையாது, டிட்டாச்டா இருக்கான். ஃப்ரீ ஃப்ரம் ஃபால்ஸ் ஈகோ, நான்கிற அந்த எண்ணமே கிடையாது, ஆத்மா அந்த இதுல இருக்கான். ஃபால்ஸ் ஸ்ட்ரென்த், ஃபால்ஸ் ப்ரைட், லஸ்ட், ஆங்கர் ஒண்ணுமே கிடையாது. அண்ட் அக்செப்டன்ஸ் ஆஃப் மெட்டீரியல் திங்ஸ், ஒன்னும் அதுவும் பண்ண மாட்டான். ஃப்ரீ ஃப்ரம் ஃபால்ஸ் ப்ரொப்ரைட்டர்ஷிப், நான் என்னுடையது. அதனால சன்னியாசிகள்லாம் ஒரு ஊரா போயிட்டேதான் இருப்பா. ஒரு இடத்துல உட்காந்துட்டோம்னா இது என்னுடையது, இந்த இடத்துல உட்கார்ந்துதான் சுகமா இருக்கு, இந்த இடத்துல படுத்தினாதான் தூக்கம் வரும். இப்ப நமக்கு எல்லாம் அதான் ப்ராப்ளம் எடுத்து, எனக்கு என்னுடைய இடத்துல படுத்துட்டாதான் தூக்கம் வரும், எங்க போனாலும் வீட்டுக்கு வந்துருவா. சில பேருக்கு அந்த மாதிரி உண்டு, வீட்டுல வந்தாதான் தூக்கம் வரும். சரி, நம்ம பழகிட்டோம். அது மாதிரி சன்னியாசிகளுக்கு எல்லாம் அந்த மாதிரி கிடையாது, எதை போட்டாலும் சாப்பிடுவா, எங்க வேணாலும் படுத்துக்கணும், எங்க வேணா உட்காரலாம். அவள் மெயின் இது என்னதுனாக்கா பகவானுக்கு இது பண்ணணும். தூக்கம் இஸ் நாட் இம்பார்ட்டன்ட், சாப்பாடு இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கிடையாது. அண்ட் அக்செப்டன்ஸ் ஆஃப் மெட்டீரியல், அக்செப்ட் பண்ணிக்க மாட்டான் இதெல்லாம். லஸ்ட், ஆங்கர், அக்செப்டன்ஸ் ஆஃப் மெட்டீரியல் திங்ஸ் இதெல்லாம் வந்து நிராகரிக்கிறோம். ஃப்ரீ ஃப்ரம் ஃபால்ஸ் ப்ரொப்ரைட்டர்ஷிப், நான்கிற அந்த எண்ணமே இல்லாம இருக்கான். அண்ட் பீஸ்ஃபுல், சாந்தமா இருக்கான். such a person is certainly elevated to the position of self realization. அந்த மாதிரி உள்ளவன் தான் வந்து செல்ஃப், நான்கிறது யாரு அப்படின்னு நினைச்சு அவன் வந்து he goes up to the ladder, அந்த லேடர் மேல அவன் வந்து அவனால அந்த மாதிரி இருக்கிறவன் தான் போக முடியும். எஸ், இப்ப இதுல கொடுத்திருக்கு how to achieve supreme perfection, பிரம்மபூதா, அதுக்கு வந்து வேர்ட் வந்து பிரம்மபூதா ஸ்டேஜ், பிரம்மபூதா பிளாட்ஃபார்ம் அண்ட் பீஸ்ஃபுல்னஸ், கண்ட்ரோலிங் த மைண்ட் வித் டிட்டர்மினேஷன், பியூரிஃபைட் பை இன்டெலிஜென்ஸ், நான் புத்தியை யூஸ் பண்ணி இது என்னது ஆன்மீகத்துல நுழையறான், நல்லா பியூரிஃபை பண்ணிக்கிறான். கிவிங் அப் சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ், அதுல ஒரு நாட்டம் எல்லாம் இல்லாம இருக்கு. ஃப்ரீடம் ஃப்ரம் அட்டாச்மெண்ட் அண்ட் ஹேட்ரட். அப்புறம் அனாலஜி ஃபார் பீஸ், பர்சன் ஹூ இஸ் நாட் டிஸ்டர்ப் பை த incessant flow of desire that enter like rivers into the ocean, which is ever being filled. Which is ever being filled, but is always still. எப்படி இந்த நதி வந்து எல்லாம் இதுல போறா போல, ஆற்றுல போறா போல, நம்ம மைண்ட்ல என்னது எல்லாம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, பர்சன் அந்த மாதிரி. பட் யாரு அந்த மாதிரி இல்லையோ, அந்த நதி எல்லாம் இப்படி ஓடி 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 ஆறுல போறா போல, ஆனா இவன் மைண்ட் அந்த மாதிரி இல்லை, எல்லாம் ஸ்டில்லா இருக்கு. பர்சன் who is not disturbed by the incessant flow of desire. நிறைய நமக்கு அப்படி இருக்கு இல்லையா, நிறைய ஆசைகள் இருக்கும், அது மாதிரி அவனுக்கு எல்லாம் இல்லை, எல்லாம் ஸ்டாக்னன்ட் அப்படி இருக்கும், ஸ்தம்பிச்சு அப்படி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். இஸ் பீங் ஃபில்ட் அண்ட் பட் இஸ் ஆல்வேஸ் ஸ்டில்லா இருக்கும். அது என்ன 2.70 அந்த ஒரு அனாலஜி கொடுத்துருக்கு. ஓகே, லிவிங் இன் அ செக்லூட்டட் பிளேஸ், தனியா வாழ பழகணும். ஹீட்ஸ் லிட்டில், கண்ட்ரோல்ஸ் இஸ் பாடி, மைண்ட் அண்ட் பவர் ஆஃப் ஸ்பீச். எல்லாத்தையும் ரேஷனிங் தான், ஒன்னும் ஜாஸ்தி பேச மாட்டான், மனசாலையும் ஒன்னும் நினைக்காம எப்போ பகவானோட தியானத்துல. ஃப்ரீடம் ஃப்ரம் ஆல் பேட் குவாலிட்டிஸ் பார்ன் ஆஃப் மெட்டீரியல் கன்செப்ஷன், அது எல்லாம் இல்லாம, பேட் குவாலிட்டிஸ் எல்லாம் இல்லாம இருக்கும். அது அப்புறம் என்னது, ஆல்வேஸ் இன் டிரான்ஸ், பகவானை நினைத்து எப்பவுமே அந்த ஆழ்நிலை இதுல இருப்போம். அண்ட் டிட்டாச்ட்,
Thus one achieves supreme peace. Detached என்னது பௌதிக சம்பந்தம் இல்லாம இருக்கிறோமோ அந்த மாதிரி இருந்தாதான் வந்து பகவானை அடைய முடியும். False ego, false strength இதெல்லாம் இல்லாம இருப்பாங்க. False pride, lust, anger, acceptance of material things and false proprietorship இதெல்லாம் வந்து இல்லாம இருக்காங்க. இப்ப படிச்சதுதான் அது 54 55 லாஸ்ட். எஸ் படிங்க மாதாஜி. யார் படிக்கணும்? படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. ब्रह्मभूत प्रसन्नात्मा न शोचति न काङ्क्षति समः सर्वेषु भूतेषु मद्भक्तिं लभते पराम्. One who is thus transcendentally situated at once realize. இந்த மாதிரி ஒரு ஆழ்நிலை அறிவுல யார் இருக்கானோ இம்மிடியட்டா பகவானோட நினைவு வரும், அவன் வந்து பகவானை அடைந்து விடலாம். At once realizes the supreme Brahman. He never laments. அவனுக்கு வந்து ஒரு புகார், ஒரு மன வருத்தம், அதனால குறப்பட்டு எதுவும் பேசுறான் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. He never laments or not desires to have anything. He is equally disposed to every living entity. யாரை கண்டாலும் சமமா பாவிக்கிறான், எல்லாத்தையும் சேமா பழகுறான். In that state he attains pure devotional service unto me. அவன் வந்து அந்த நிலையில வந்து எனக்கு வந்து தொண்டு புரியனா எப்படி இருக்கும், அந்த தொண்டு வந்து பியோர் டிவோஷனல் சர்வீஸா அவன் வந்து பண்ணிட்டு இருக்கான். எஸ், பிரம்மபூதா பிளாட்ஃபார்ம் அந்த லெவலுக்கு போயிடுறான். பிரம்மபூத்தால என்னது? One who is transcendentally situated. மத் பக்தா லபத்தே பராம். Then one attains pure devotional service unto me. அந்த மாதிரி இருக்கு எல்லாமே என்னை அடையறதுக்குள்ள எல்லா தகுதியும் அவனுக்கு வருது. அந்த மாதிரி ஒரு டிவோஷனல் சர்வீஸும் அவன் பண்ணிட்டு இருக்கான். நம்மளும் தான் பண்ணிட்டு இருக்கோம் டிவோஷனல் சர்வீஸ், பக்கம் இல்லை நமக்கு. ஆனா அந்த ஒரு லெவல்ல பண்ணும்போது என்ன, அவனுக்கு ஈஸியா வந்து பகவானை அடையலாம். பிரசன்ன ஆத்மா, அவன் ஆத்மா எப்படி எப்பவும் பிரசன்னமா இருக்கு, அப்போ ஃபுல்லி ஜாய்ஃபுல். ந சோச்சதி ந காங்ஷதி, நெவர் laments for any desire to have anything. ஒரு இது வேணும் இது வேண்டாம், புகார் கம்ப்ளைண்ட் ஒண்ணுமே கிடையாது. அவன் வந்து ந சோச்சதி ந காங்ஷதி. சமௌ சர்வேஷு பூதேஷு. பூதேஷுனா எல்லா உயிரினங்கள்ட்டையும் சமமா இருக்கான். சர்வேஷு equally disposed towards every living entity. அந்த மாதிரி இருக்கிறான் தான் வந்து பிரம்மபூதா ஸ்டேஜ்ல இருக்கான். அவன் வந்து பகவானை அடைந்து விடலாம் ஈஸியா. எஸ் படிங்க மாதாஜி. பாமினி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தய மாமாகி ஜானாதி அப்படி படிக்காங்க மாதாஜி. பக்தியா மாம் அபிஜானாதி. பக்தாய மாம் அபிஜானாதி யாவன்யஸ்மி தத்வதः ததோ மாம் தத்வதோ ஜானித்வா விசாதே ததனந்தரம். Hare Krishna. One can understand the Supreme Personality of one can understand the Supreme Personality as he is only by devotional service. பகவான் புரிஞ்சுக்கணும் எப்படி, ஒன்னும் சூப்பர்ஃபிஷியலா எல்லாம் பண்ணவே வேண்டாம். பகவான் யாரு எனக்கு சரியா புரியணும்னாக்கா ஒழுங்கா டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தா போறோம். சில பேர்லாம் வந்து நான் அப்படி பார்த்தேன் அப்படி வந்தார் ஒரு இதெல்லாம் தோணும் இல்லையா. அன்னைக்கு மாதாய் சொன்ன அது வந்து சும்மா இது ஓம் கேட்டது அந்த மாதிரி எல்லாம் இல்ல. நிஜமாய் சில பேர் சொல்லுவா அப்படி அந்த ரூபத்தை வந்தாங்க, ஏதோ ஒரு இதுல வந்தாங்க, நான் திரும்பி பார்க்கறதுக்குள்ள மறைஞ்சு போயிட்டாங்க, இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவா. அதெல்லாம் இல்லவே இல்லை. நேரா பகவான் வந்து புரிஞ்சுக்கிற அந்த ஸ்டேஜ்ல வந்துருவான். One can understand the Supreme Personality Godhead as he is only by devotional service. And when one is in full consciousness of the Supreme Lord, by such devotion he can enter the kingdom of God. அந்த மாதிரி நல்ல பகவானை அந்த லெவல், அவன் அந்த லெவல் இருக்கும்போது என்னது ஃபுல்லா தொண்டு புரிஞ்சுட்டு அவன் வந்து எப்பவுமே ஆன்மீகத்துல இருக்கும்போது என்ன, அவன் வந்து ஈஸியா வந்து பகவானுடைய உலகத்துக்கு வர முடியும். என்னது பண்றான், ஸ்கிரிப்சுரல் ஸ்டடிஸ் பண்றான், தியானம் பண்ணிட்டு இருக்கான், பகவான் நம்ம நினைத்துட்டு இருக்கான், பூஜை இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், பஜன் கீர்த்தன் எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். இந்த நேரம் அவன் அதை பண்ணும்போது என்னது, அவன் வந்து பகவானுடைய உலகத்துக்கு கிங்டம் ஆஃப் காட்ல ஈஸியா என்டர் பண்ண முடியும். இந்த லாஸ்ட் இல்ல அது வந்து என்ன கொடுத்துருக்கேன், அதேதான் எழுதினது. Discussion in the purport. Okay. Krishna and his plenary portions cannot be understood. புரியாது நமக்கு. தேவர்களுக்கே புரியல, அசித்தோ தேவலோ இல்ல இல்ல இவங்க தேவர்களுக்கும் ரிஷிகமார்களுக்குமே புரியாது. பை மென்டல் ஸ்பெகுலேஷன் ஆர் பை நான் டிவோட்டிஸ். சில பேர் வந்து அடுப்புல ஏதாவது வச்சிருக்கலாம் அறியறது என்னவோ பண்ணிருக்காங்க. ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா.
கிருஷ்ணா எல்லாம் சூடு பண்ணி வச்சாலும் இப்போ கிளைமேட் எல்லாம் ஆறி போயிட்டு ப்ளீஸ் எல்லா வீட்லயும் நடக்கிறதுதான். ஓகே, என்ன வேலை பண்ணாலும் திரும்பி அவங்க கொடான்னு இதை பண்ணுவாங்க. ஓகே, கிருஷ்ணா அண்ட் ஹிஸ் plenary portions cannot be understood. பகவானை புரியறது கஷ்டம், அவரோட plenary portion எல்லாமே புரிஞ்சுக்கிறது கஷ்டம். ஏன்னா நம்ம பார்க்கலாமே, கிருஷ்ணர் இருக்கார், பலராமரும் கிருஷ்ணரோட அவதாரம் தான், ராதாராணி இருக்கு, அவங்களும் ஒரே டைம்ல நிறைய பேரை பார்க்கலாம். அவருடைய எக்ஸ்பென்ஷன் அந்த மாதிரி பார்க்கலாம். ரொம்ப டிஃபிகல்ட் டு அண்டர்ஸ்டாண்ட். சில பேர் வந்து மென்டல் ஸ்பெகுலேஷனா பண்ணுவாங்க, ஞான யோகா எல்லாம் படிச்சு பகவானை வந்து டிபேட் பண்ணி அந்த மாதிரி எல்லாம் ப்ரூவ் பண்ணுவாங்க. அப்புறம் நான் டிவோட்டிஸ் அந்த மாதிரி இருக்காங்க, அந்த மாதிரி எல்லாம் வந்து தர்க்கம் பண்ணி எல்லாம் பேசுவாங்க. நான் டிவோட்டிஸ்க்கு நம்பிக்கை கிடையாது, அவங்களாம் ஏத்திஸ்ட். அப்புறம் erudite scholarship or mental speculation or university degrees fail to reveal absolute truth. என்னதான் பெரிய படிப்பு, அந்த மாதிரி நம்ம பௌதிகத்துல நிறைய யூனிவர்சிட்டி படிப்பு, அந்த படிப்பு இந்த படிப்பு எல்லாம் படிச்சாலும் என்னது பகவானை புரிஞ்சுக்கிறது முடியாது. இட் டஸ் நாட் ரிவீல் காட், இட் ஃபெயில்ஸ் டு ரிவீல் த காட். ஒன்லி வே டு நோ கிருஷ்ணா. அப்ப பகவானை புரிஞ்சுக்கணும்னா ஒரே வழிதான் இருக்கு, என்னது டிவோஷனல் சர்வீஸ், ஜபம், பகவானுக்கு ஆஃபர். இது பண்ணிட்டே போறது, கோயில் போறது, முள்ள நம்ம வந்து நம்ம அனுபவப்பட்டு தான் போக முடியும். சில பேர் சீக்கிரமா வந்துடும், சில பேருக்கு நிறைய டைம் எடுக்கும், பண்ணிட்டே இருக்கணும். ஆனா ஸோ பியூர் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணாதான் கொஞ்சம் கொஞ்சமா பகவானை புரிய வரும். அண்டர் த கைடன்ஸ் ஆஃப் அ பியூர் டிவோட்டி, ஒரு ஆச்சாரியர் அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க கைடு பண்றதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருக்கணும், அப்ப நமக்கு புரியும். வித்வுட் டிவோஷனல் சர்வீஸ் அப்சல்யூட் ட்ரூத் இஸ் ஆல்வேஸ் ஹிடன். ஒன்று புரியாம நான் வந்து பகவானை வந்து மென்டல் ஸ்பெகுலேஷனால நான் புரிஞ்சுக்கிறேன், நிறைய அந்த ஸ்கிரிப்சர் படிச்சேன், இந்த ஸ்கிரிப்சர் படிச்சேன், அதெல்லாம் படிச்சு அனலைஸ் பண்ணி நான் வந்து பகவானை புரிஞ்சுக்கிறேன்னா அதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம், புரிய முடியாது. பகவானை வந்து தொண்டு புரியணும்னா வித் லவ் அண்ட் அஃபெக்ஷனோட பகவானை தொண்டு புரிஞ்சாதான் பகவானை புரிஞ்சுக்க முடியும். அப்புறம் வேற என்ன போட்டிருக்கு, how one's devotional service begins after achieving Brahmabhuta stage by hearing from the Lord. வந்து பிரம்மபுத்தா இந்த மாதிரி நல்ல ஆன்மீகத்துல இருந்து தலைச்சு இது என்னது நிலைச்சிருக்கிறவன் வந்து எப்படி பகவான டிவோஷனல் சர்வீஸ் எப்படி பண்றான்னா பகவானோட எல்லாம் கேட்டு பண்றான். வாட் இஸ் த எஃபெக்ட் ஆஃப் ஹியரிங்? அது கேட்டு என்ன பிரயோஜனம்? பிரம்மபுத்தா ஸ்டேஜ் டெவலப்ஸ். இன்னும் ஆல்ரெடி அந்த ஸ்டேஜ்ல இருக்கான், அது இன்னும் பாலிஷ்டா மெருகூட்டி அவன் இன்னும் நல்ல பெர்ஃபெக்ஷன்ல வருவான். மெட்டீரியல் கண்டாமினேஷன் டிக்ரீசஸ். பௌதிக சம்பந்தமா என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே விட்டு போய் அவன் வந்து அதுல ஆன்மீகத்துல இன்னும் நல்லா பர்ஃபெக்டா போவான். ஒன் கேன் அண்டர்ஸ்டாண்ட் த சுப்ரீம் லார்ட். ஸோ இது இதெல்லாம் கேட்டு என்ன ஆகும்னாக்கா இன்னும் பகவானை வந்து புரிஞ்சு வரும். ஸோ வாட் இஸ் எலிஜிபிலிட்டி? இப்போ யாரு அந்த மாதிரி ஆகலாம்? வாட் இஸ் எலிஜிபிலிட்டி டு என்டர் லார்ட்ஸ் அபோர்ட்? ஒன் ஹூ இஸ் ஃபுல்லி கன்வர்சன்ட் வித் த சயின்ஸ் ஆஃப் கிருஷ்ணா. நல்லா பகவானோட இதெல்லாம் தொண்டு புரிஞ்சுட்டே இருக்கும்போது அவனுக்கு நல்லா அதை பத்தி எல்லாம் தெரியும், கிருஷ்ணரை பத்தி புரிஞ்சு வரும்போது such person they are eligible to go to Lord's abode. So I think what is eligibility to understand absolute truth? இதெல்லாம் ஓகே. இப்போ எஃப் செக்ஷன் வந்து நம்ம நாளைக்கு பண்ணலாம்னா, எஃப் ஜாஸ்தி இல்லைன்னு நினைக்கிறேன், ஜிஹெச்ஐ. ஆனா இல்ல ரெண்டு 56 60 அந்த மாதிரி இருக்கும். நான் இதில் போட்டிருக்கேன் நான் எஃப். ஐ திங்க் இது வந்து தமிழ்ல போடுறது. ஐ திங்க் டைம் 8 மணி ஆச்சுன்னு ஸ்டாப். நம்ம நாளைக்கு படிக்கலாம். ஓகே, இது என்னோட மறைஞ்சிருக்கு, இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. ஏன்னா இந்த மாதிரிலாம் அப்படி டிஸ்டார்டடா இருக்கும். விச் ஐ எம் மேக்கிங் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி இருக்கும், பிளெயினா இருக்கும். நான் வந்து கலர்லாம் போட்டு சர்டன் வேர்ட்ஸ் ஆர் ஹிடன், அப்ப அதை வந்து சின்னது பண்ணி எல்லாம் பண்ணணும். இதெல்லாம் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன், சிலது பண்ணியிருக்கேன், சிலது பண்ணல, அந்த லெவல்ல இருக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்போ இங்க என்ன 79, இன்னும் ஒரு 25 ஸ்லைட்ஸ் இருக்கும், அவ்வளவுதான், நாளைக்கே முடிஞ்சிருக்கும். 21 ஸ்லைட்ஸ். ஓகே, ஹரே கிருஷ்ணா.